ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குட்டி புலி இருந்தது. அதன் பெயர் வீரமில்லா புலி என்று அழைக்கப்பட்டது. ஏனென்றால் அதற்கு நிழலைக் கண்டால் கூட பயம். இரவு வந்தால் புலி நடுங்கி ஒரு புதருக்குள் ஒளியும். மற்ற விலங்குகள் அதனை கிண்டல் செய்தன. புலியா நீ, பயந்தாங்கொல்லியா என்று சிரித்தன. ஒரு நாள் புலி அழுது கொண்டே தனியாக நடந்தது. வழியில் ஒரு பெரிய யானை தும்பிக்கையை உயர்த்தி கண்டது. யானை மிகவும் வயதானது, எல்லாவற்றையும் அறிந்திருந்தது. குட்டிப்புலியை ஏன் சோகமாக இருக்கிறாய் என்று கேட்டது. புலி தன் பயத்தைப் பற்றிச் சொன்னது. எனக்கு சிறிய சத்தங்கள் கூட பயம்தான் ஐயா. யானை மெதுவாக சிரித்தது. பயம் ஒரு சிறிய நண்பன், அதை நீ தூக்கி எறிய தேவையில்லை. பயம் ஒரு சிறிய நண்பன், அதை நீ தூக்கி எறிய தேவையில்லை. நீ மூச்சை மெதுவாக உள்ளிழு, வெளியே விடு. குட்டி புலி யானையைப் போலவே முயற்சித்தது. அதன் இதயம் இன்னும் படபடத்தது. சற்று பொறு, சிறிய படிகளாக நட என்று யானை கூறியது. உன் பயத்தை ஒரு கயிற்றில் கட்டிவிடு. பின்னர் கயிற்றை மெதுவாக தளர்த்து. குட்டிப் புலிக்கு அது புரியவில்லை. சரி, இன்று மாலையில் தனியாக போவாயா? புலி நடுங்கியது. சூரியன் மறைய ஆரம்பித்தது. மூச்சு மெதுவாக என்று யானை நினைவூட்டியது. புலி தைரியமாக முன்கால் எடுத்து வைத்தது. நிழல்கள் மிக நீளமாக இருந்தன. ஆனாலும் அவன் திரும்பவில்லை. அவன் நடந்தான். ஹே, நான் இன்னும் பயப்படவில்லை என்று கத்தியதாலும் அவன் திரும்பவில்லை. அவன் நடந்தான். ஹே, நான் இன்னும் பயப்படவில்லை என்று கத்தியது. குட்டி புலி வீரமான புலியாக மாறிவிட்டது. பயம் ஒரு சிறிய நண்பனாகவே இருந்தது.